வணக்கம் நண்பர்களே. இந்த நாகர்கோவில், நெல்லை, மதுரை இங்கே இருந்து சென்னைக்கு ஏன் இவ்வளவு கூட்டம்? நாகர்கோவில் இருந்து பார்த்தீங்கன்னாக்கா கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் ஒன்று வருது. இது போக அனந்தபுரி அப்படின்னு ஒன்று வருது. இது போக நாகர்கோவில் வீக்லி எக்ஸ்பிரஸ் வேற விட்டுருக்காங்க. நெல்லையிலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா நெல்லை எக்ஸ்பிரஸ், மதுரையிலிருந்து பாண்டியன் எக்ஸ்பிரஸ், பகல் நேரத்தில் வைகை எக்ஸ்பிரஸ், ராத்திரி நேரத்தில் மகால் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு விட்டுருக்காங்க. அட இதெல்லாம் பார்த்தாதுன்னு இந்த தேஜஸ் எக்ஸ்பிரஸ்னு ஒன்று முதல்ல விட்டாங்க. அதுவும் காலியாக இருக்கான்னா இல்லை, அதுவும் ஃபுல்லாக தான் போகுது. அப்புறம் வந்தே பாரத் திருநெல்வேலி விட்டாங்க, அதுவும் ஃபுல்லாக போகுது. அதில் பாருங்கள், இப்போ வந்து 8 கோச் உள்ளதை 16 கோச்சாக மாற்றுறதுக்கு இப்போ ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது போக நாகர்கோவில் டு சென்னை இன்னும் வண்டி ஒரு வந்தே பாரத் விட்டாங்க, அதுவும் ஃபுல்லுங்க. ஸோ இப்படி எவ்வளோ வண்டி விட்டாலும் இப்படி ஃபுல்லாக போகுது. என்ன காரணம்? 2 மாதத்துக்கு முன்னாடி எல்லா ட்ரெயின்களையும் ஃபுல்லாக இருக்குது. எத்தனை வண்டி விட்டாலும் ஃபுல்லாக ஆகுது. இதுக்கு என்னதான் தீர்வு? ஃபுல் வீடியோ டைட்டிலுக்கு மேலே இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள்.